பெரும்பாலும் பாடாய்ப்படுத்தும் உடல் உபாதைகளில் இருமலையும் குறிப்பிடலாம். இதை விரட்டியடிக்க நம் முன்னோர்களே பல வழிகளை கையாண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பக்க விளைவுகள் இல்லாத வீட்டிலுள்ள எளிய பொருட்களை கொண்டே கஷாயம் செய்து அருந்தினால் நல்ல பலன் கிடைக்கும். தேவையான பொருட்கள்: தூதுவளை கீரை 1 கைப்பிடி, சித்தரத்தை 1 துண்டு, உலர்ந்த திராட்சை 10, எலுமிச்சம் பழம் அரை பழம். செய்முறை: முதலில் தூதுவளை கீரையை ஆய்ந்து சுத்தப்படுத்திக் கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் 400 மி.லி தண்ணீர் ஊற்றி தூதுவளை, சித்தரத்தை மற்றும் உலர் திராட்சையை போட்டு நன்கு கொதிக்க வைக்கவும். நன்கு கொதிக்க வைத்து 150 மி.லி அளவாகச் சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி அதில் பாதி எலுமிச்சம் பழச்சாற்றை கலந்து நன்கு கலக்கி குடிக்கவும். பயன்கள்: இந்த கசாயம் இருமலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனே நிறுத்த உதவும் அருமருந்தாகும். இந்த கசாயத்தை தயார் செய்து வைத்துக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து வரவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பிரவீனா பிரபா சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.